சாரி, கொஞ்சம் நாய்ஸும் பக்கத்தில் வரும். அது அந்த ஆப் மூலியமா ரெடியூஸ் பண்ண பார்க்குறோம். இப்போ இந்த எலிப்புழுக்கையில் அதோட எக்ஸ்கிரீஷனில் வந்து ஒட்டிட்டு இருக்கு பாருங்களேன். ஒயிட்டியும் ஒட்டிட்டு இருக்கான். அப்புறம் இதில் பார்த்தீங்கன்னா லைட்டாக அந்த ஒயிட் லைட்டாக அந்த ஒயிட் இது தெரியலாம் பார்த்தீங்களா. இதில் வந்து நோ ஒயிட்டி. அதுக்கப்புறம் எறும்பு வந்து தோண்டி போட்டிருக்கான். ஒரு நிமிஷம். ஒரு எறும்பு தவறியே கிடக்கான். தவறிட்டானா இல்லை மயங்கியிருக்கானா? மயங்கியிருக்காப்புலங்க, மூவ் ஆகுறாப்புல பாருங்க. அத்தி இப்போ இது கடிச்சிச்சுன்னு வச்சுக்கோங்க, கொண்டுருவோம் நம்ம. இப்போ இந்த ஸ்டேட்ல இருக்கனால அது பட்டிருக்கு. யாருமே ஒரு பக்கம் சுத்துது. சரி, இது இருக்கட்டும். இப்போ இதுவும் அந்த எலிங்கிறேன், எறும்பு ஓட்ட போட்டு இருந்துச்சு பார்த்தீங்களா. அப்போ என்ன மைண்ட்ல ஸ்ட்ரைக் ஆச்சுன்னா, மேபி நான் இதுக்கு முன்னாடி நேற்றுக்கோ இல்லை முன்னாடி தெரில கேட்டது, சும்மா ஒரு ரீல்ஸு அந்த மாதிரி இதில் வந்துட்டு ஒரு பிட் கேட்டது, ப்ளஸ் முன்னாடி இருந்த பாஸ்ட் இது அந்த எல்லாமே சேர்ந்து தான். பாஸ்டில் எக்ஸ்பீரியன்சஸ் இருக்கும்ல, நிறைய ஹியூமன்ஸோட எக்ஸ்பீரியன்சஸ் இது பண்ணுவாங்கல்ல. இப்போது என்ன தோணுச்சுன்னா, இப்போது நம்மக்கிட்டே வந்து நிறைய குணாதிசயங்கள் இருக்குல்ல. நம்மக்கிட்ட வந்துட்டு என்னன்னா பிட்ஸ் அண்ட் பீசஸாக தேவையில்லாத, இப்போ இந்த போர்ஷனை தேவையில்லைன்னு சொல்ல வரல, பட் வாட் ஐ மீனிங் இஸ், சில குணாதிசயம் நமக்கு தேவையில்லாத குணாதிசயங்கள் நிச்சயமாக இருக்கும். ஓகே, உங்கள்கிட்ட இல்லைன்னா சூப்பர். ஸோ அதை அகற்ற வேணும் அப்படின்ற மாதிரி இருக்கும். அதை என்ன பண்ணணும், ஒரு அடல்ட்டாக அதுக்கு நம்ம எஃபர்ட்ஸ் போடணும். அப்படி நம்மளால முடியல அப்படின்னா ப்ரொஃபஷ்னலாக அதுக்கான மனநலம் சார்ந்த இது இல்லை நம்மளுடைய சப்போர்ட் சிஸ்டம்ஸ் இருப்பாங்கல்ல, நம்மளுடைய லவ்ட் ஒன்ஸ், அவங்க கூட சேர்ந்து இல்லை நம்மள உள்ள இன்ட்ரோஸ்பெக்ட் பண்ணி அந்த மாதிரி கொண்டு போகணும். ஆனால் நிறைய டைம்ஸ் என்ன நடக்குதுன்னா, கல்யாணம் பண்ணி வச்சுட்டா சரியா போயிடுவோம். ஒரு பொண்ணு வந்து இவனை சரி பண்ணிடுவா, இல்லை இவளுக்கு வந்து பொண்ணும் இருக்கிற மாதிரி இவளுக்கு தாட்ஸ் வருது, ஸோ அதுக்கு வந்துட்டு இவ்வளோ ஒரு பையன் கூட செக்ஸ் பண்ண வச்சுட்டா அவள் சரியாயிருவா. அந்த மாதிரியான இன்சேன் தாட்ஸ் எல்லாம் இருக்கு பார்த்தீங்களா. ஸோ ஒருத்தர்கிட்ட செக் பண்ண வேண்டிய தூக்க வேண்டிய விஷயங்கள் இருக்குன்னா அதுக்கு அவங்க எஃபர்ட்ஸ் பண்ணணும். அதுக்கு கல்யாணம் பண்ணி வச்சு இன்னொரு அடல்ட், he or she is an adult or any gender, தன்னை வந்து தான் பிறந்திருக்குது ஒரு ஜெண்டர், இன்னொரு ஜெண்டரை தன்னை ஐடென்டிஃபை பண்ணுறாங்க அப்படின்னா, அப்போது ஒரு அடல்ட்டாக இருக்கும் பொழுது அந்த லவ் ஒன்ஸ் நம்ம இது பண்ணணும். அதுக்கு ஒரு இன்னொரு ஹியூமன் வந்து அவங்க பண்ணலாம். அது எல்லாமே என்னன்னா ஒரு லவ்வோட டியூ கோர்ஸ்ல, இப்போ சின்ன சின்ன விஷயங்கள்னு கிடையாது. அந்த அந்த பச்சக் பண்ண வேண்டியவங்களும் அவங்களும் காம்போ எஃபர்ட்ஸ் போடுறாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக அவங்க ட்ரை பண்ணுறாங்க. ஒரு குஹெசிவ்னஸ்ல போகுதுன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ நமக்கும் ஒரு இது இருக்கும். அப்படிலாம் கிடையவே கிடையாது. முழுக்க மாற்ற வேண்டியது வந்து இந்த ஓன் பண்ற ஹியூமன் கிடையாது, இன்னொரு ஹியூமன் தான் அப்படின்னு சொன்னா அது எந்த அளவுக்கு ஸ்டூபிடிட்டி. அது இன்னும் இருக்கான்னு கேட்டீங்கன்னா நிச்சயமா இருக்கு. ஒருத்தி வந்தா மாத்திடுவா, அவ கூட இதெல்லாம் பண்ணா நீ மாறிடுவ, இல்ல மேரிட்டல் இதுக்குள்ள இப்ப போகணும்னா அதெல்லாம் இல்ல, உன்னால எல்லாத்தையும் மாத்தக்கூடிய உனக்கு வந்து அந்த அந்த ஒரு அந்த ஒரு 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 வலிமை உங்ககிட்ட இருக்கு. இட்ஸ் சாய்ஸ் இல்லைங்க. ஒரு இடத்துல போயிட்டு அந்த இடத்துக்கான நிறைய விஷயங்கள் இருக்கும், அந்த மனிதர்கள் சார்ந்த நிறைய விஷயம் இருக்கும். அது எல்லாத்தையுமே தகவமைச்சிட்டு அதுல எனிதிங் இட்ஸ் இட்ஸ் ரெஸ்பான்சிபிலிட்டி. ஸோ அது வேணுமா இல்லையான்றது சாய்ஸ்ல ஏனாதானோன்னு பண்றது சொல்லல, நம்ம கொஞ்சம் தெரிஞ்சு இது பண்ற சாய்ஸஸ் தான் சொல்றோம். அப்படி இருக்க பட்சத்துல என்ன இது பார்க்கும்போது என்ன தோணுச்சுன்னா, நம்ம கிட்ட ஒரு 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 தூக்கு போட வேண்டிய பச்சக் பண்ண வேண்டியது இருந்துச்சு. இல்ல அந்த எறும்பு உள்ள இருந்து தோண்டி இருக்கு பார்த்தீங்களா, அதெல்லாம் அந்த எறும்பு தானே பண்ணுது, அது வேற யாரையும் கூப்பிட்டு வந்து பண்ணுதா? இது மயங்கி இருந்துச்சு, இப்ப இது எந்திரிச்சு போகும். அப்படி இல்லைன்னா வேற ஏதாவது இது வந்து சாப்பிடும். அப்போ இதுதான் போகணும், வேற ஏதாவது வந்து இது கூட்டு போதா? அப்போ உயிரினங்கள்ல என்ன பண்ணுது, அது போட்டு அது கொண்டு போகுது. ஆனா நம்ம தான் என்ன பண்றோம், எனக்கு பதிலாக நீ பண்ணு, எனக்கு நீ இது செய். நான் ஒரு பர்டிகுலர் ஜெண்டரை வந்துட்டு தீபா சொல்லி இன்னொரு ஜெண்டரை உயர்த்தி அப்படிலாம் நம்ம மீன் பண்ண வரல. ஆனா இன்னும் இந்த மாதிரி தாட்ஸ் இருக்கத்தான் செய்யுது.
உன்னால முடியுமா, நீ பண்ணிடுவம்மா, நீ பண்ணுடா, நீ அவளுக்கு இதெல்லாம் செஞ்சீன்னா அவளுக்கு அப்படியே உன் மேல லவ் வந்து அப்படியே திடீர் கோர்ஸ்ல போயிடும்டா. அதை எதுக்குடா? அதை எதுக்குமா? ஏம்மா? ஏன்? ஃபர்ஸ்ட் ஒரு அடல்ட்டா நம்ம திங்க் பண்ண வைக்கணும் ஹியூமன்ஸை. நம்ம சில்ட்ரனையோ இல்ல சக அடல்ட்டையோ, அவங்க யாரு, அவங்க என்ன பண்றாங்க, அவங்க கோ போட்டிங்கன்னா அவங்க லைஃப் பேட்டர்ன்ல எப்படி போக போறாங்க, அவங்ககிட்ட எது வச்சுக்க வேண்டியது, எது இது வச்சுக்க வேண்டியதா, ஓகே, இல்ல இது தூக்க வேண்டியதா, ஓகே, நிறைய விஷயங்கள் தூக்க வேண்டியதா, ஓகே, அப்ப என்ன பண்ணணும், அதுக்கு எப்படி கோ போட்ல போகணும். லவ்ட் ஒன்ஸோட தன்னால முடியுதா, கோ போட். முடியலையா, ப்ரொஃபஷனல் சப்போர்ட், நத்திங் ராங் இன் தட். இப்படிலாம் யோசிக்கணுமே தவிர இன்னொரு ஹியூமனை கூப்பிட்டு வந்து அந்த ஹியூமனுக்கு அதுல உடன்பாடே இல்லைனாலுமே அந்த ஹியூமன் அதை செய்யணும். அந்த மனிதர் அவங்க தன்னை என்ன பாலினமா அவங்க உணர்றாங்களோ, அவங்க எதுவா இருந்தாலும் அவங்கள வந்து வலுக்கட்டாயமா கொண்டு வந்து ஒரு விஷயத்துல திணிக்கிறது. இல்ல இந்த பாலினமா இருந்தா அந்த பாலினம் இதெல்லாம் செஞ்சேதான் தீரணும், அந்த பாலினம் அது செய்யறதுக்காக மட்டுமே பிறந்திருக்காங்க, அந்த பாலினம்னா அதை செஞ்சிருவாங்க அப்படின்னு ஒவ்வொரு பாலினத்துக்கும் நம்மளே வந்து நிறைய வந்து அப்படியே மண்டைகளை வச்சிருக்கோம். அதை மட்டுமே அப்படியே கொண்டு போயிட்டு இருக்கோம். அப்படிலாம் கிடையாது. அகற்ற வேண்டியது ஒரு முதிர்ச்சி அடைந்த பருவம் வந்திருக்குன்னா அது நம்மளுடைய பொறுப்பு. முதிர்ச்சியுடைய அடித்தளமே, அதோட தாரக மந்திரமே அதுதானங்க. முதிர்ச்சினா என்ன? உணர்தல், நம்ம யாரு, நம்ம என்ன பண்றோம். அப்புறம் அந்த பாதையில நம்ம ஒரு வடிகால் போட்டு நம்ம ஒரு நமக்கான ஒரு ட்ரெண்ட் போட்டு அந்த பாதையில நம்ம போகிறது, நம்ம அது கோ போட் செய்ய, நம்ம அப்படி அதுல அப்படியே செயல்படுறது, அந்த எண்ணங்களை செயல்பாடுகளா மாத்தி அந்த பாதையில அப்படியே நம்ம போறது, கோ போட் பண்றது தானே. தோணுச்சுங்க இந்த இதை பார்க்கும்போது, அந்த பீஸ் ஆஃப் இது தோணுச்சு. ஸோ டப்புன்னு வந்து ஒரு அடல்ட்டுக்கு வந்து, அஃப்கோர்ஸ் ஒரு அடல்ட்டுக்கு நம்மளை சுற்றி இருக்கிற அவ்வளோ அடல்ட்ஸ் வந்து ரெஸ்பான்சிபிலிட்டி, அக்கௌண்டபிலிட்டிலாம் ஸ்டேக் ஹோல்ட் பண்ணுறாங்க. சாரிங்க, ஸ்டேக் ஹோல்ட்னா உங்களுக்கு தெரியும், ஒவ்வொருத்தருடைய பங்கு வகிக்குது. ஆனால் என்னன்னா, உங்களுக்கு ஸ்டேக் ஹோல்ட் தெரியாமல் இல்லைங்க, தமிழோட தான் அப்படி சொன்னோம், அவ்வளோதான், சாரி. ஆனால் என்னன்னா, மொத்தமாக என்னோட வாழ்க்கைக்கு என்ன மாத்துறதுக்கு நீ மட்டுமே பொறுப்பு அப்படின்னு வந்து நம்ம வந்து விரல் சுட்டி காட்டுறது, இல்லை வந்துட்டு 3 முடிச்சு போட்டுட்டா வந்து வாழ்க்கையோட முடிச்செல்லாம் அவுத்துருவாங்க ஒருத்தவங்கன்றதான் நான்சென்ஸ். அதெல்லாம் அப்படி யோசிக்க வேண்டிய அவசியம் கிடையாது. அப்படி யோசிக்கிறது வந்து என்னை பொறுத்தவரைக்கும் மனிதம் கிடையாது. ஸோ பார்த்துக்கோங்க, இன்னொரு ஹியூமனை வந்து டப்புன்னு வந்து ஃபுல்லி ரெஸ்பான்சிபிள் ஆக்காதீங்க. நம்மளோட லைஃபுக்கு, உங்களோட லைஃபுக்கு, நம்ம லைஃபுக்கு நம்ம அக்கௌண்டபிலிட்டி நிறைய எடுத்துக்கிட்டு, அப்பனாதான் நமக்கு வேணாங்கிறது நம்ம இப்படி போகணும் என்ன ஏதுன்னு நம்ம விட்டுருவோம். ஆனா என்னன்னா, இப்பெல்லாம் விடுறாங்களா, இப்பெல்லாம் நடக்குதா அப்படின்னு கேட்டீங்கன்னா கிடையாதுதான். நான் வேற வழி இல்லை, நமக்கான இதை வந்து கொஞ்சம் நம்ம கொண்டு போகலாம். அதனாலதான் குட்டி குட்டியா நம்ம சைட்ல இருந்து நம்மளால என்னெல்லாம் பண்ண முடியுதோ நம்ம பண்ணலாம். ஓகேங்களா? தலைவன் போறான் பாருங்க, இப்ப இவன் பாதைய இவன் செட் பண்ணிட்டு தான் போறான். இறந்துருச்சுன்னா அவ்வளவுதான், சொல்லி முடிஞ்சிருச்சு. ஸோ நேச்சர்ல எனக்கு தெரிஞ்ச என்னன்னா, அஃப்கோர்ஸ் நேச்சர்ல வந்து ஒரு இதுக்கு இன்னொரு இது கொஹெசிவா சப்போர்ட் பண்ணுவாங்க, அதெல்லாம் இருக்கும். அடிச்சு தூக்கி சாகடிக்கிறது எல்லாமே தான் இருக்கும். ஆனா அதை தாண்டி நமக்கு பகுத்தறிவு ஆத்தி இங்கே வருங்க இந்த ஸ்டாப்ல. அதை தாண்டி நமக்கு அந்த பகுத்தறிவுங்கிற எலிமெண்ட் இருக்கும் போது அப்போ அந்த கோபோட்டில் நம்ம போவோம், பகுத்தறிவை யூஸ் பண்ணுவோம், அறிவாக வாழ்வோம். டாட்டா, டேக் கேர் ஃப்ரம் ஆல் திஸ் கியூட்டி பியூட்டிஸ்.